வணக்கம் தமிழா. வாழ்க தமிழ் சேனலில் நான் சுபா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது மட்டன் சுக்கா எப்படி செய்யணும், இல்லை மட்டன் ஃப்ரை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே ஈஸி. உங்கள் வீட்டில் நீங்கள் நார்மலாக எப்படி ஒரு மட்டன் குழம்பு வைப்பீங்களோ அந்த குழம்புல இருந்தாவே போதும், நம்ம ஃப்ரை ஈஸியாக செஞ்சிடலாம். சுக்காவுக்கு நீங்கள் தனியாக எதுவும் பண்ண வேணாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளோட மட்டன் குழம்பு நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருப்போம். ஸோ அதிலேருந்து பீஸை மட்டும் தனியாக வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வடை சட்டியில் ஆயில் ஊற்றிடுங்க. இப்போ வந்து நீங்கள் சிம்மில் வச்சுக்கணும், ஓகேவா? ஆயில் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பிளாக் பெப்பர் பவுட்ரு போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பெப்பர் பவுட்ரு கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. அதை வந்து நல்லா வந்து அந்த ஆயிலில் நம்ம இப்படி ஃப்ரை பண்ணிக்கணும். சிம்மிலே வச்சு செய்யுங்க. நல்லா ஒரு கை கருவேப்பிலை வந்து நான் போடுறேன். கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அதை பிச்சுலாம் போட வேணாம், நீங்கள் முழுசாகவே போடுங்க, அப்போ தான் பார்க்கவும் நல்லாயிருக்கும். இப்போ குழம்புல இருக்க மட்டன் பீஸெல்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சு. அதை நீங்கள் இதோடு சேர்ந்து வணக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ இதை வந்து நம்ம அந்த பச்சை வாசனை, மிளகோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். உங்களுக்கு அந்த ஆயில் வந்து கொப்பளித்து மேலே வரும். ஸோ அது வரைக்கும் ஒரு 8 மினிட்ஸ் அப்படியே நீங்கள் இதை வந்து வணக்கிட்டே இருக்கணும். நம்ம ஆல்ரெடி குழம்புலேயே வந்து மிளகாத்தூள், மிளகாய் எல்லாமே போட்டு தான் நம்ம செஞ்சுருப்போம். அதனால் உப்பு காரம்லாம் ஆல்ரெடி பீஸில் இறங்கியிருக்கும். அதனால் நீங்கள் வெறும் மிளகுத்தூள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு எடுத்து வச்சிட வேண்டியதுதான். ஃப்ரைக்குன்னு நீங்கள் தனியாக திருப்பி இன்னொரு ப்ராசஸ்லாம் பண்ண வேண்டியது இல்லைங்க. நம்ம மட்டன் சுக்கா அருமையாக ரெடி ஆகிடுச்சு. தேங்க்யூ வியூவர்ஸ்.